Yes friends, in the Samsung 580 liter capacity French door, that means triple door la நீங்க side by side ல எடுக்க போனீங்கன்னா market cost 69,990 rupees. ஆனா அதே ஃப்ரிட்ஜ் நம்ம கிட்ட எடுத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த TCL 55 inch 4K UHD TV worth of 33,999 rupees, 33,990 ரூபாய் மதிப்புள்ள இந்த டிவி உங்களுக்கு காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் வரும். தட் மீன்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 1,03,980 ரூபாய் மதிப்புள்ள இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வெறும் 69,990 ரூபாய்க்கு கிடைக்குது. மிஸ் பண்ணாம இந்த ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க உடனே கால் பண்ணுங்க. ஏன்னா ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இதை நாங்கள் தர முடியும். 2 வாரம் கழிச்சு வந்து கேட்டீங்கன்னா ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னா கிடைக்காது.